ஹாய்ங்க, இது உங்க யோகாஸ் பொட்டிக். இன்னைக்கு என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னா, ஏற்கனவே வந்து 1 கிராம் கோல்டு சாரியில நிறைய வீடியோஸ் போட்டிருந்தோம். நமக்கு நிறைய ரெஸ்பான்ஸ் வந்துகிட்டு இருக்கு, நிறைய ஆர்டர் புக் ஆகிட்டு இருக்கு. அதனால வந்து இது ரீஸ்டாக் வீடியோ தான். இது 1 கிராம் கோல்டு சாரியில பாத்தீங்கன்னா நம்ம 4 கலர் கொண்டாந்துருக்கோம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா லாவெண்டர் கலர். அதுல வந்து கான்ட்ராஸ்டாவே பார்டர் அண்ட் பிளவுஸ் வரும். இது வந்து கோல்டன் கலர். இது வந்து பாத்தீங்கன்னா செரி பிங்க், நல்லா கான்ட்ராஸ்டா வருது முந்தானே அண்ட் பார்டர். இது வந்து பாத்தீங்கன்னா லைட் கிரீன். இந்த 1 கிராம் கோல்டு சாரி பாத்தீங்கன்னா மேல நல்லா சின்ன பார்டராவும் கீழே நல்லா பெரிய பார்டராவும் வந்திருக்கு. சாரி ஃபுல்லாவே நல்லா ஷைனிங்கா இருக்கு. ஃபங்க்ஷன்ஸ்க்கு கட்டிட்டு போறதுக்கு ரொம்ப அருமையான சாரி. இந்த சாரி பாத்தீங்கன்னா ஏற்கனவே 599 கொடுத்துட்டு இருந்தோம். இப்ப கிறிஸ்துமஸ் ஆஃபரா பாத்தீங்கன்னா 550 ஒன்லி வித் ஃப்ரீ ஷிப்பிங் ஆல் ஓவர் தமிழ்நாடு. இந்த 1 கிராம் கோல்டு சாரியில 4 கலர் இருக்கு. இந்த 4 கலர்ல எந்த சாரி வேணுமோ எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து சீக்கிரமாவே ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. எங்களோட நம்பர் 9025645553. மறக்காம எல்லாரும் எங்க யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.